அரை மணி நேரத்துல உங்க வண்டியோட மைலேஜ் 5 கிலோமீட்டர் இன்க்ரீஸ் பண்ணலாம் கம்மியான செலவுல. உங்க கார் கொஞ்ச நாள்லயே பெர்ஃபார்மன்ஸ்ல தகராறு பண்ணுதா? மைலேஜ் குறைஞ்சிடுச்சு, புகை அதிகமா வருது, சத்தம் ஜாஸ்தியா இருக்கு, என்ஜின் சூடு அதிகமா இருக்கு, சின்ன மேட்ல கூட பிக்கப் கிடைக்கல. காரோ பைக்கோ வண்டி வாங்கின கொஞ்ச நாள்ல எல்லாருமே ஃபீல் பண்ற ப்ராப்ளம் தாங்க இது. அப்ப என்னதான் பண்றது? செய்யலாம் பிரதர். வண்டியோட என்ஜின்ல பெட்ரோலோ டீசலோ எரிக்கப்பட்டு அதன் மூலம் தான் இயங்குது. ஆனா ஒவ்வொரு கம்பஷன்லயும் எடுக்கப்படுற ஃபியூவல் முழுவதுமா எரிக்கப்படுறது இல்ல. அதனால கரி உருவாகி என்ஜினோட சைடுல டெபாசிட் ஆயிடுது. இதுதான் கார்பன் டெபாசிட்னு சொல்லுவாங்க. இந்த கார்பன் டெபாசிட் தான் உங்க வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் டிராப்புக்கு காரணம். இதை சரி செய்ய ஒரு அட்டகாசமான வழி இருக்கு.